ஹாய் கைஸ். நிறைய பேர் வந்து அந்த அனிமேட்ரானிக்ஸ் ஐஸோடைய அந்த ஃபுல் வீடியோ வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி போடுங்க ப்ரோ அப்படின்னு கேட்டே இருக்கீங்க. இன்றைக்கி நம்ம அந்த வீடியோ தான் எக்ஸ்பிளைன் பண்ணி போட போகிறோம். இது ரொம்ப வந்து ஒரு சிம்பிளான ப்ராஜெக்ட் தான். கொஞ்சம் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப வந்து காம்ப்ளிகேட்டட் ஆகிடும். மறக்காமல் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. அண்ட் இந்த ப்ராஜெக்ட்கான ஸ்கெமெட்டிக்ஸ் அண்ட் அதோடைய ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதுக்கான ப்ராடக்ட்ஸ் ஏதாச்சும் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து அமேசான் ஆர் ஃப்ளிப்கார்ட் உள்ள பெஸ்ட் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகே கைஸ், இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து 3 பார்ட்டாக வந்து நான் வந்து பிரிச்சிருக்கேன். செகண்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா போர்டு வந்து செலக்ட் பண்ணுறது அண்ட் போர்டு வந்து எந்தெந்த போர்டு யூஸ் பண்ணலாம் எப்படி அப்படிங்கிறதெல்லாம் வந்து டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். அண்ட் தேர்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராம் வந்து லேப்டாப் மூலமாக எப்படி வந்து அப்லோட் பண்ணுறது அண்ட் எந்த சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணணும், அப்புறம் கோடிங்கில் எந்த எடிட் பண்ணணும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து தேர்டில் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா, அவ்வளோதான் இந்த வீடியோ. இன்றைக்கான இந்த வீடியோவில் எல்லாம் பார்க்க போகிறோம். ஓகே கைஸ், வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ இதோடைய நம்ம எப்படி மெக்கானிசம் வந்து ஒர்க் ஆகுதுன்றதை கொஞ்சம் குயிக்காக வந்து பார்த்துடலாமா. நான் வந்து இதில் பேசிக்காக வந்து சொல்லிடுறேன். ஒன் ஐ மூவ் பண்ணோம் அப்படின்னா அட் டைமில் அந்த ஐயும் அதே மாதிரி மூவ் பண்ணுற மாதிரி நான் வந்து கம்பி எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிக்கோ. ஃபுல்லாக நான் வந்து இந்த மாதிரி மெட்டல் கம்பி தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். உங்கள் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா நான் வந்து மோட்டர் வந்து சொல்லிவிட்டு ரிமூவ் பண்ணிக்கிறேன் பாருங்கள் அப்படின்னு. ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ இதை மூவ் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த ஐ மட்டும் பாருங்கள், மூவ் பண்ணிக்கலாம். இதில் நான் வந்து எந்த மெஷர்மெண்ட்டும் வந்து நான் வந்து கொடுக்கல. இது இந்த அளவு தான் இருக்கணும், அது அந்த சைஸ் அளவு தான் இருக்கணும் அப்படின்னு நான் எதுவுமே வந்து சொல்லலை. ஏன் அப்படின்னா இப்போ நான் என்கிட்ட இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து நான் ரெடி பண்ணது வந்து ஒரு பால். ஓகேவா, பார்த்தாலே தெரியும். இது வந்து ஒரு பால். பாலோட ஒரு பார்ட்டை வந்து கட் பண்ணி அந்த பக்கம் இந்த ஒன்று நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் அதே சைஸில் ஒரு பால் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. அதனால தான் நான் வந்து எந்த மெஷர்மெண்ட்டும் வந்து கொடுக்கல. நீங்கள் வந்து ஓனாகவே வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்படி ரன் ஆனால் லெஃப்ட் ரைட் திரும்புகிற மாதிரி நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சர்வோ மோட்டரில் வந்து 90 டிகிரி போச்சு அப்படின்னா இது இப்படி வர மாதிரி உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இது இப்போ 120 டிகிரி போச்சு அப்படின்னா இது வந்து அங்கே இருக்கும் இல்லையா. ரைட் சைட் பார்க்குற மாதிரி. இப்போ உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும். இப்போ வந்து ஓப்பன் அண்ட் க்ளோஸ் வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாமா. இதை வந்து நான் வந்து ரிமூவ் பண்ணிக்கிறேன். இந்த கம்பி தான் பாருங்கள் ஓப்பன் க்ளோஸ். இதை மட்டும் ஓப்பன் க்ளோஸ் பண்ண மாதிரி நான் வந்து ரெண்டுத்துலேயுமே வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து இது ரொம்ப வந்து சிம்பிளாக தான் தெரியும். பட் ரொம்ப வந்து இது ரெடி பண்ணுறது ரொம்ப கஷ்டம். சில நேரத்தில் கம்பியை வளைஞ்சிடுச்சுன்னா ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிடும், ஓப்பன் ஆகிடும். இதுமாதிரி நிறைய ப்ராப்ளம் இருக்குது. நீங்கள் ரெடி செய்யும்போது கரெக்டாக வந்து செஞ்சுக்கோங்க. கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் போட்டு தான் இது ரெடி பண்ண முடியும். பட் ஆனால் ரொம்ப வந்து சிம்பிள் தான் இது. ஓகேவா, இது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் பண்ணிங்கன்னா அட் டைம் நான் உங்களுக்கு வந்து மெசேஜ் பண்ணி டவுட்டை வந்து கிளியர் பண்ணிடுறேன். ஓகேவா. அண்ட் நெக்ஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா போர்டு செலெக்ஷன் தான். போர்டு வந்து நீங்கள் வந்து எந்த மைக்ரோ கண்ட்ரோலர்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் யூஸ் பண்ணணும் அதுதான் யூஸ் பண்ணுன்ற வந்து ஒரு எந்த இதுவுமே இல்லை. நீங்கள் வந்து எந்த மைக்ரோ கண்ட்ரோலர்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா நோட் எம்சியூ வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு வைஃபை போர்டு. நம்ம வைஃபை மூலியமாக கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அண்ட் பவருக்காக நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடினோ போர்டு வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். பட் இது அடினோ வந்து டேமேஜ் ஆகிடுச்சு. பட் நான் பவருக்காக மட்டும் யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னா இந்த போர்டால் வந்து இந்த மோட்டர் வந்து நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. கண்ட்ரோல் பண்ணலாம், பட் அந்த மோட்டருக்கான தேவையான வால்டேஜ் வந்து இந்த போர்டால் கொடுக்க முடியாது. ஏன் அப்படின்னா இதில் வந்து அவுட்புட் 3 வால்ட் வந்து வேணாம் யூஸ் பண்ணிக்கலாம். 3 வால்ட் எடுத்துட்டோம் அப்படின்னா இதுக்கு இந்த போர்டுக்கே வந்து அந்த பவர் வந்து பத்தாது. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு அடினோ எடுத்துகிட்டு இந்த அடினோலேருந்து 3 வால்ட் இதுக்கும் அப்புறம் இந்த அடினோவில் இருக்க 5 வால்ட் இதுக்கும் நான் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கேன். இதுக்கான ஃபுல் சர்க்யூட் டயக்ராம் நான் வந்து டெஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துட்றேன். நீங்கள் எந்த போர்டு வேணாலும் வச்சு பண்ணலாம். அது எப்படின்னு வந்து சொல்கிறேன். கோடிங் செக்ஷன் பார்க்கும்போது நீங்கள் வந்து என்னென்ன சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா. இந்த போர்டில் வந்து சொல்லணும் அப்படின்னா நிறைய பின்ஸ் வந்து இருக்கும். நீங்கள் எத்தனை மோட்டர் வேணாலும் இதில் வச்சு வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நான் 2 மோட்டர்ன்றதுனால இந்த லாஸ்ட்டில் இருக்க இந்த 2 பின் மட்டும் யூஸ் பண்ணியிருக்கேன். D0 D1 அப்படிங்கிற இந்த 2 பின்னை மட்டும் நான் வந்து இந்த சர்வோ மோட்டர் கண்ட்ரோல் பண்ண யூஸ் பண்ணி அதில் வந்து சால்ட்ரிங் பண்ணியிருக்கேன். இந்த அடினோ போர்டெலாம் வந்து காமிக்க தேவையில்ல. இது சிம்பிள் தான். ஓகே. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ப்ரோக்ராம் வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும் தான் பார்க்க போகிறோம். நம்ம கோட் அப்லோட் பண்ணுறதுக்காக வந்து நான் வந்து அடினோ சாஃப்ட்வேர் வந்து யூஸ் பண்ணுறேன். இது நீங்கள் க்ரோமில் போய்ட்டு அடினோ ஐடி அப்படின்னு போட்டாலே வந்து அதோட சாஃப்ட்வேர் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். இப்போ நான் வந்து அதை வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன்.
நான் இது கோடிங் வந்து இதோட ஃபுல் கோட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இது நீங்கள் வந்து ஈஸியாக வந்து எடிட் பண்ணுற மாதிரி தான் ஸோ வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஸோ இது வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ கூகுள் டிரைவில் இருக்கும். ஸோ டவுன்லோட் பண்ணிங்க. ஸோ இதில் போய்ட்டு நீங்கள் வந்து ஸோ சேவ் பண்ணிக்கலாம். அண்டு போர்டு வந்து செலக்ட் பண்ணுறதுக்கு வந்து ஸோ டூல்ஸ் ஓப்பன் பண்ணிட்டு அதில் வந்து போர்டில் வந்து போயிட்டிங்கன்னா ஸோ நீங்கள் வந்து போர்டு வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து ஸோ ESP8266 வந்து யூஸ் பண்ணேன். ஸோ நோட் MCU ESP12E மாடியூல் தான் நான் வந்து யூஸ் பண்ணுறது. ஸோ அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ போர்ட்டும் வந்து நம்ம வந்து செலக்ட் பண்ணோம். அதாவது ஸோ நம்மளுடைய டெஸ்க்டாப்பில் வந்து நிறைய USB வந்து அந்த போர்ட் இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ USB போர்ட். ஸோ அதில் வந்து நீங்கள் எந்த USB போர்ட்டில் வந்து கனெக்ட் பண்ணிக்கிறீங்கன்னு வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் ஸோ முக்கியமானது என்ன அப்படின்னா ஸோ நீங்கள் எடிட் பண்ண வேண்டியது ஸோ இந்த லைன்ஸ் மட்டும்தான் ஸோ நீங்கள் எடிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதாவது நம்ம வந்து ஸோ இந்த பின்ஸ்லாம் வந்து சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த பின்லாம் வந்து இதில் எடிட் பண்ணோம். ஸோ இதில் நார்மலாக வந்து ஸோ D0 D1 இருக்கா. ஸோ நான் வந்து நோட் MC போர்டு வந்து ஸோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ அதனால் D0 D1 தான் அந்த பின்ஸ்க்கு வந்து இருக்கும். ஸோ இப்போ இதில் வந்து Arduino வந்து ஸோ நார்மலாக நீங்கள் இந்த ஐடி இன்ஸ்டால் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வந்து Arduino தான் வந்து செலக்டடில் இருக்கும். ஓகேவா? ஸோ அதுக்கு வந்து ஸோ இப்போ நான் வந்து ஸோ சும்மா உங்களுக்காக சேஞ்ச் பண்ணி காமிக்கிறேன். 1 2 3. ஸோ ஏன்னா Arduino Unoவில் வந்து ஸோ விச்சுவல் பின்ஸ் வந்து 1 2 3 அது மாதிரி ஒரு 13 பின்ஸ் வரைக்கும் வரும். ஸோ நீங்கள் வந்து 13 மட்டும் கூட கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து சிம்பிளாக 1 2 3 எதை வேணாலும் ஸோ நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் எந்த பின்னை வந்து ஸோ கொடுக்குறீங்களோ ஸோ அந்த பின்னில் வந்து அந்தந்த சர்வோ மோட்டர்ஸ் வந்து நீங்கள் வந்து ஸோ கனெக்ட் பண்ணியிருக்கணும். ஸோ ஃபுல் டயக்ராம் எல்லாமே வந்து ஸோ நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ கூகுள் டிரைவ் மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பிசியில் போயிட்டு அந்த ஃபைலை வந்து ஸோ டவுன்லோட் பண்ணி ஸோ ஓப்பன் பண்ணிங்கன்னா ஸோ உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். ஸோ நீங்கள் அதை வச்சு நீங்கள் வந்து ஸோ யூஸ் பண்ணிக்கலாம். அண்டு ஸோ ஃபுல் கோடு தான். ஸோ இதில் நீங்கள் வந்து ஸோ ஈஸியாக உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ஸோ எடிட் பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸாம்பிளுக்கு இங்கே ஸோ லெஃப்ட்டு ரைட் அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்கு பார்த்தீங்களா. ஸோ லெஃப்ட் வந்து 0 அண்ட் ரைட் வந்து 180. ஸோ இந்த மாதிரி கொடுத்துருக்கு பார்த்தீங்களா. ஸோ இது எல்லாமே நான் வந்து ஸோ டிஃபைன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்படி பண்ணால் அந்தமாரி மாறும் அப்படின்ட்டு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஸோ அப் டவுன் சர்வோ வந்து ஃபுல் ஓப்பன் கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ஸோ ஃபுல் ஓப்பனாக எவ்வளோ கொடுத்துருக்கேன் 180 ஆஹா 160 வந்து கொடுத்துருக்குன்னா. ஸோ இப்போ 116 வந்துச்சு அப்படின்னா சர்வோ மோட்டர் கரெக்டாக 160 டிகிரியில் போயிடும். ஸோ அதான் ஸோ சர்வோ மோட்டர் வந்து யூஸ் பண்ணுறாங்க எல்லாருமே. ஸோ சர்வோ மோட்டர் யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஸோ அதை வந்து நம்மளால் கரெக்டாக இந்த பொசிஷனுக்கு வந்து நம்மளால் வந்து அதை செட் பண்ணிக்க முடியும். ஸோ இதே ஸோ நார்மல் DC மோட்டர்லாம் ஸோ ரன் பண்ணோம் அப்படின்னா அது வந்து கண்டினியூ ரொட்டேஷன். ஸோ அதை வந்து நம்மளால் அதோட ஸ்பீடை வேணால் ஸோ கண்ட்ரோல் பண்ணலாம். ஸோ நார்மல் மோட்டர் பட் இந்த சர்வோ மோட்டருடைய நம்மளால் ஸ்பீடையும் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். அண்ட் அட் அ டைம் அதோடைய டேரக்ஷன்ஸ் எல்லாமே நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இது வந்து கம்பைல் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இந்த ரைட் சைட் லெஃப்ட் சைட் கார்னரில் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ டிக் சிம்பிள் அதான் ஸோ கம்பைல் பண்ணுறது. ஸோ நான் தான் இப்போ வந்து ஸோ எக்ஸாம்பிளுக்காக நான் வந்து Arduino Uno வந்து நான் வந்து ஸோ கம்பைல் பண்ணி காமிக்கிறேன் Unoவில். ஓகேவா? ஸோ இந்த கார்னரில் வந்து காமிக்குது பாருங்கள். ஸோ Arduino Uno on COM4 நான் வந்து Arduino வந்து ஸோ அந்த பின்னில் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஸோ இப்போ கோட் வந்து அப்லோட் ஆகிட்டுருக்கு. அண்ட் நீங்கள் இதில் வந்து ஸோ ஒரே ஒரு லைப்ரரி வந்து ஸோ இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து servo.hன்னு ஸோ சர்ச் பண்ணிங்கன்னா கிடைச்சிடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஸோ டன் கம்பெனிங் வந்துட்டு ஸோ கோடில் வந்து எந்த எரருமே இல்லை. ஸோ இதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னா ஸோ டாப்பில் வந்து ஒரு அப்லோட் பண்ணுற மாதிரி ஒரு பட்டன் இருக்கும். ஓகேவா? ஸோ இதை வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஸோ உங்கள் போர்டுக்கு வந்து ஸோ அப்லோட் வந்து ஸோ ஆகிடும். ஸோ ஆஃப்டர் அப்லோட்க்கு அப்புறம் ஸோ இப்படி தான் வந்து மோட்டர் வந்து ரன் ஆகும். ஸோ நீங்கள் இதில் முக்கியமாக என்ன செய்யணும் அப்படின்னா ஸோ கோடிங் வந்து ஸோ கரெக்டாக வீடியோ பார்த்து பண்ணிக்கங்க. அண்டு இதோடைய அந்த மூமெண்ட்லாம் வந்து ஸோ ரொம்ப வந்து ஸ்மூத்தாக இருக்குங்க. ஸோ ரொம்ப வந்து நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு வேணால் வந்து ஸோ கோடிங் வந்து எடிட் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த கம்பி அதெல்லாம் ஸோ கரெக்டாக ஒர்க் ஆகுதான்னு பார்த்துங்க. அண்ட் சர்வோ மோட்டர்லாம் ஸோ கரெக்டாக ஃபிட் பண்ணிங்க கரெக்டான ஒரு பிளேஸில் வச்சு. ஸோ கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி தான் இருக்கும். பட் செஞ்சதுக்கப்புறம் இது ரொம்ப வந்து நல்ல அவுட்புட்டாக இருக்கும். ஸோ ஓகே. ஸோ இந்த மாதிரி